Misut dari nyana ganas warupang Ritnya ana bisa nanabat dari ksan Daya anidin deha betang saran nyam Devang hayat priva mahum prapatye Devang hayat priva mahum prapatye Sinang jalakspan indra padat jabrungam Siva asudeva guru varya kripa avalambam Siva sasin namagamarsha namasrayamaha Namasabhaye Adiyan sadhyakshaye Adi ini tuh putih dari kenal ya. Tutup. Sabda ini tuh korup gede aja. Adalah wicaksana hanu sabda mundi, wicaksana hanu sabda mundi. Wicaksana han, wicaksana han. Wicaksana itu punya sendiri wicaksana aja. Wicaksana hana bi ini tuh pasangan. Caksin ketika yang datu, asyamal kuriya pandita gosdi, itu tuh ada wicaksana mereka. Wicaksana hana madhye, wicaksana ha santi. Ini ekam bisya, ekah bisya. Rendah visi om, yang dah bandar tu, atas cewa ni dia le, pada versi anu boleh cuma, elar rendah visi tu empat rendah, swami guru kita ada ni classification lah, tapi main orang disambut aja tu le, elar tu visi tak dia tu rendah, macam kita katakan visi tu sabda orang tu elar, nama sabda tu ni, yang ada empat rendah empat orang ni kita empat pun boleh main, sambut aja tu le, soalnya orang pun elar rendah waktu om. Acharya nam agnihi jamuneyaha vakyam. Padukasa sutra varta vakyam. Adi acharya nenche idu vakyam. Apdiye patta alavandha rishi sukti rendu athyaascharyama irukkiya mahabharatham solradhu irandu kandhal pole bhagavad gita adhu theriyum. Nariya shlokalam varum. Andha bhagavad gita enoda ennikai 700 adhu therinjadhaan. Ana andha 700 shlokatha alavandha Rombong suruh kemana? Indah sanksi kotina alpol, lihat ini kita boleh compare dengan apa? Indah sanksi kotina alpol, kita atau sanksi ramu kerana sains juga. Ada anggaran yang sih suktir le, mana ada classic text and short and sweet, suruh kita cule berita ikut le. Pasu berat taninya polo, anda sebut sebut nari per, fanya ini yang kita order. Adi engkau berbahagia, itu cara suruh engkau nak. Itu kari bisnis mana harga asal tiap mana mereka peraturan baru tu sebab perkara mereka mereka solat adanya siapa. Tapi tu, ingat orang ni mungkin orang ni ingat mana pergi bahagian. Pergi tu orang sama. Ada 45 stok yang kita asal ada tu. Anggi yang ibu bercuti karena 25 plus 45 bercuti. Kita asal ada tu. 25 plus 45 bercuti. Yang 25 plus 45 beri kelam hilang. Kamu tu, sekarang kamu kasih suami saya kicce. Cibahsyet tu dia, ini rende dia, ini agil orang tu, ini orang orang dia itu orang orang pada tu kan, ani terima ani per, ye pada, mana pada mana, anda mana ni ribut rende pati beri tulis kan, na, elar tu ni modal stokan, sambar lah itu na, nara ayat na, pada Brahma Gita asal sami itu kan, modal stok empat rende stok tu le, ader tu beri ke, satu sama tulis kan, six plus tiga, ada orang orang satu tulis kan, one plus three, na light de, anjilnya dah macam orang orang dia itu tulis kan. So 1 plus 3 plus 8 is equal to 22. Adik ayat malah angguk bahagian dalam cerita Swami. Hendak kerana tu manusia itu semua, musibah tak ada musibah dah sesuatu sahaja. Adalah itu kerana bahagian upah terindah, angguk upah terindah, wajib kita bertemu sebagai kami itu upah terindah. Paling agak mana nama bahagian asal sahaja, bahagian upah terindah, ini upah terindah. Yeah, so the sankhya also important. Semua agam. Sampradaya itu mood ratnang suruhwa. Sampradaya itu mood ratnang. Walaupun seperti, ini mana itu mana function adalah, yang main apa awal ke swami kita tahu. Ina orang use pernah, na, hari ke utsav murti use pernah. Asyik kita baru tanya tu, sahaja. Orang ini tahu. Hari ke utsav murti na ini dia, hari saya semua swami yang berkata. Atyanta lor sotak, awal apa kita nak kerjakan kita ni lah. Re,
ஒரே வாக்கியம். அவரை தவிர பாக்கி இருப்பா மூணு சுவாமிகள், சம்பிரதாயத்தில் மூணு ரத்னங்கள், மூணு சரியா போச்சு. ஆச்சு உற்சவமூர்த்தின்றது நம்ம சம்பிரதாயம் சொல்றாங்க அங்க வரதேசத்துல. இதோ ஒரு திரு பல வருஷம் நேற்றிய தோட்டம் பேசுறச்ச இங்க இருந்து அங்க சொல்ல வேண்டியது இங்கிலீஷ் சொல்லுவா. பிரிட்ஜ் என்னன்னா வடதேசக்காரத்து நம்ம மேல ஒரு ஆசை வந்து நமக்கு அவார்டு ஆசை தான் நம்ம கல்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆசிட்டிஸ்ல இன்னைக்கு அவரும் வந்துருக்க, அங்கே வந்திருக்கேன் லாங் டிஸ் மிஸ் சுவாமி வந்திருக்க, அவர் வந்திருக்கேன் ஏ பி அவர் வந்திருக்காரு சுவாமி பங்கர சுவாமி பாம்பேல இருந்து வந்திருக்காரு. இப்பதான் மும்பை தெரியும். சோ அது 32 ஸ்லோகங்கள் கீதா சங்கரத்துல 32 அதிகாரங்களுக்கு. இந்த கிருத்தத்தை பத்தி அடியன் ஆச்சாரியனுக்கு அதான் சொல்லணுச்சு. பல சந்தர்ப்பங்கள் சொல்ற வழக்கம் எத்தனையோ கிரந்தங்கள் இருந்தாலும் திருத்தி பணிகொள்வான் சொல்லக்கூடிய கிரந்தம் ரெண்டு அப்படின்னு ஆச்சாரிய காலட்சேபம் சொல்ல வழக்கம். பிராபஸ்திரியை சொல்லக்கூடிய மகாமகோபாத்தியாருடைய அடியன் ரெண்டு விஷயம் விஜயாக்கள் ஒண்ணுதான் தெரிஞ்சு நெறி தெரிஞ்சுக்கல. அப்படியேப்பட்ட எங்க ஆச்சாரியன் சொல்லச்சே டே ரெண்டு விஷயம் தான் பிரீத்தியா. அந்த பிரீத்தி சப்தம் பக்திக்கு லட்சணம் சொல்லிச்சு. அநேக லட்சணம் இருந்தாலும் மகனீய விஷய பிரீத்தி பக்தி இதான் பிரீத்தி லட்சணம். அந்த மாதிரி ஆச்சாரம் சொல்ல வழக்கம் ரெண்டு சுசுக்தி தாண்டா. ஒன்னு கிரந்த சதுஷ்டயத்துல பாஷ்யக்காரருடைய சீசுக்தியா இருக்கிற பகவத் கீதா பாஷ்யத்துக்கு சுவாமி தேசியுடைய சொற்களால சொல்ல முடியாத ஆச்சரியமான ஒரு வியாக்கியானம் காத்திருக்கீங்க. அது ஒண்ணு ரெண்டா சேவிக்கணும். அடுத்தபடியே கிரந்த சதுஷ்டயத்துல சிகரம் வைத்தார் போர் மதுரேக சமாப்பையை சொல்ற ரீதியில இந்த கிரந்தம் இந்த ரெண்டு கிரந்தத்தை என்ன தெரிஞ்சினவனா அனுபவித்தவனா ஸ்ரீ ஸ்ருதி சொல்றது பகுத்மி சோத்தவியம் பகுதா சோத்தவியம். ஒரே விஷயத்த பல தடவை கேட்கலாம், பல தடவை கேட்டாதான் அட்லீஸ்ட் ஒரு நாள் புரியும். ஏன்னா சுவாமி தேசியிலே இந்த இருந்து சாய்க்கிச்சவே புஷ்ப சர்வ சர்வத சாரணாதத்தியா புஷ்பேபியம் சொற்பதான் வந்த வாக்கியம் ஏன் வாக்கியம் சொல்றோம். அந்த மாதிரி பல பிரகாரத்துல எந்த கிரந்தத்தை நம்ம அனுபவிச்சு ஆச்சரியமான ரீதியில வந்து முதலமா கொண்டாடுற ஒப்படி இருந்து குடிங்கையில ஒரு எப்பாவின் ரீதியில அப்படியேப்பட்ட கிரந்தத்துல பல சூட்சமான விஷயங்கள் பிராக்டிக்கலி சொல்ற பாருங்க நமக்கு நாமே தெரிஞ்சுண்டு. அதான் விசிட்டாத சித்தாந்தத்துடைய ஜீவன் சொல்லி சொல்லிச்சு அதுக்குன்னு அதிகாரம் சொல்லி அநேக சீசுக்களை சேர்த்து அதனால முதல்ல சுத்தி சொல்றேன். பத்து 4 நிமிஷம் ஆயிடுச்சு, 2 நிமிஷம் தான். முதலே சுத்தி சொல்றது நமக்கு ஆத்மாவாரே திரஷ்டவ்ய சோதவியோ மந்தவியோ நிதித்தியாசவியா சுத்தி வாக்கு கேள்வி பண்ணுவோம். எந்த ஆத்மாவை நீங்க தெரிஞ்சுக்கணுமோ எந்த ஆத்மாவோட அந்த ஆத்மா இருக்குதோ அந்த ஆத்மாவை தெரிஞ்சுக்கணும் நிறைய கேளு. ஆத்மாவாரே திரஷ்டவ்ய சோதவியா அடுக்கச்சவே அந்த மாதிரி நிதானமா சொல்ல வச்சு வாக்கியங்களை திருப்பி திருப்பி சொல்லி அந்த வாக்கியம் அதான் எல்லாரும் தயாரிச்சே தெரியுது. எவ்வளவு ரசிச்சுமோ தெரியுது, எவ்வளவு உட்வாங்கும் தெரியுது. அந்த மாதிரி அரியந்த சந்தர்ப்பங்கள் இங்க பக்கத்துல ஏதோ வாக்கம் வச்சு கூட இருந்திருக்க அனுபவிச்சிருக்கேன். இதே மாதிரிதான் அந்த மாதிரி ஆசிரியமா அந்த கோஷ்டியில சர்வஜத்துவம் தத்துமுக்தாகலா அப்படின்னு சொல்ற அந்த வசத்தியான கிரந்தத்துல சுவாமி தேசியனுடைய சீசுக்திகள்ல டவுன் டு எர்த்ன்ற மாதிரி ஒரு சீதி இருக்குல்ல, அதாவது அந்த ரெண்டு மொழிகளை சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு கிரந்தம்னா இந்த ஒரு கிரந்தம். அப்படியே அந்த கிரந்தத்தை இத்தனை பேர் முதல்ல எடுக்கச்சு உபக்கிரம சாத்தியம் வந்தோம். உபக்கிரம உபசம்ஹார நியாயம் ஒரு நியாயம் உண்டு. இந்த உபக்கிரம சொல்லிச்சு என்ன சொன்னா 1000 பேருக்குன்னா இதுவே அப்படியே பரவும். தெலுங்கு தெலுங்கு பாஷை சொல்லுவா அது அனந்தங்கா பிரவகிஸ்துந்திடுவான். தெலுங்கு பாஷை சொல்லிச்சு இந்த விஷயமானது அப்படி அனந்தமா அப்படி பிரவகிச்சுட்டே இருக்கும். தேவசங்க 1000 ஒரு வேற சங்கே போட்டா 10,000 பேர் ஆகும். சம்சயம் வேண்டாம், 1000 தானே இருக்கு. அதனால 10,000 பேர் இந்த ஆசிரியமான ஒரு தொட்டியில சீரவில் ஆசிரியர் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து ரெண்டு விஷயம் விஜயாபிக்கிறதுக்கு மகான்கள் அனுகிரகம். அதே சமயத்துல அடிகள் அவர் வந்து ரொம்ப செல்லமா கூட்ட பேர் இல்லையா. காரணம் நான் 25 வருஷத்துக்கு நின்றேன், கால் நூற்றாண்டு சொல்ல 25 வருஷத்துக்கு நின்றேன். அடிகளை கூப்பிட்டு ஸ்ரீரங்கத்துல உத்தியோக விஷயமா பிரீத்தியா கூப்பிட்டு அனுகிரகம் பண்ணவர் அந்த காலத்துல. இன்னைக்கு அடி நினைச்சிருக்க சுவாமி அப்படியேப்பட்ட இருக்கிற அவருடைய அந்த சௌலபியம் சொல்லாமல் அந்த சௌலபியத்துக்கு அடியின் பாத்திரமா இருக்கின்றத இந்த சந்தர்ப்பத்தை தெரிவிச்சுட்டு முடிச்சிருக்க கவிதாசிமாய் கல்யாணம் சுவாமி சிவதேவ வெங்கடேஷா வேதாந்த பிரவேணம்.